வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம புறா வாங்க தான் போயிருக்கிறோம். எங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக ஒரு கேடிஎம் லாஃப்ட் அப்படின்னு சொல்லி ஒரு லாஃப்ட் போட்டிருந்தோம்ல மக்களே. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்ச அண்ணனோட வீட்டில் போய் தான் புறா வாங்க போயிருக்கிறோம். லொக்கேஷன் எங்கன்னா ஆறுமுகநேரி. ஸோ இந்த லாஃப்ட்டில் மெயினாக கருணையும் பறவையும் தான் மக்களே அதிகமாக போட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம எடுத்ததும் ஒரு கர்ண பேர் எடுத்துருக்குறோம். அது போக ஒரு பறவையில் மேலும் ஒரு சாட்டின் கிராஸில் ஒரு ஃபீமேலும் எடுத்துருக்கோம் மக்களே. ஸோ நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 4 புறா மட்டும் நல்லா சூப்பராக பறந்துட்டு இருந்துச்சு, நல்லா அடிச்சிட்டு இருந்துச்சு. பட் நம்ம அதை எடுத்த டைமில் பார்த்து மற்ற புறாவும் பற்றி விட்டாங்க மக்களே. ஸோ இதில் வந்து அடிக்கிறது பெருசாக கவர் ஆகிருக்காது. ஏன்னா மொத்தமாக பறக்கையில் அடிக்கிறது தெரியாது. இன்னொன்று சில புறாக்கள் அடிக்காது. பட் தனித்தனியாக பறந்த புறா எல்லாம் சூப்பராக அடிச்சிருந்துச்சு மக்களே. நம்ம அடுத்த வாட்டி போனோன்னா கன்ஃபார்மாக அதை எடுத்து போடுறோம். அடுத்த வாட்டி கன்ஃபார்மாக போனோம்னா இல்லை கன்ஃபார்மாக போவோம். ரீசன் என்னென்னா, நம்ம இப்போ அவங்ககிட்ட எடுத்துடலாம் மக்களே 4 புறா. ஸோ அந்த 4 புறாவில் ஏதாச்சும் ஒரு புறாவை நம்ம வீட்டில் நிற்க வச்சாலும் அவங்க லாஃப்ட்டில் என்ன புறா இருக்கோ உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 4ல் 2 நம்ம கூட்டுக்கு தான் போட போகிறோம். ஸோ அந்த ஒயிட் ஒன்று நிற்குதா, அது வந்து பறவை மெயிலு. ஸோ அது போக ஒரு பேர் கருணை எடுத்துருக்கோம். அது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ஓகேனா அவங்களுக்கு கொடுப்போம், அப்படி இல்லைன்னா நமக்கு தான். ஸோ இதான் மக்களே, இந்த ஃபீமேலுக்காண்டியே மெயினாக எடுத்த மக்களே. சப்ஜாலே நல்ல டார்க்காக இருக்குது. ஸோ அந்த கண்ணை பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல, நல்ல தெளிவான கண். ஸோ அதுக்கு பேர் வந்து இந்த ப்ரௌன் கலர் தான் மக்களே. இது வந்து மெயிலு. இதை நாங்கள் வந்து கழனி கலர்னு சொல்லுவோம். ஒரு ஊர்லேயும் ஒரு கலர் சொல்லுவாங்க. ஸோ உங்கள் ஊரில் என்ன கலர் அப்படிங்கிறத சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். சிலவங்க வந்து தாமரால்னு சொல்கிறாங்க. ஸோ அது எப்படின்னு தெரில. இது ரெக்கை பிடிங்கி விட்டு முளைச்சிருக்கு மக்களே. நல்லா சூப்பராக அடிக்கும். ஸோ ரெக்கை வெட்டி போட்டிருந்தேன், இப்போ பறக்க விட்றதுக்காண்டி அவுத்து விட்ருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் இதான் மக்களே, இது வந்து பறவை மெயில்னு சொல்லி கொடுத்தாங்க. நம்ம வந்து ரேட்டு கம்மியாக தான் எடுத்துருக்குறோம். சில பேர் டக்குன்னு பார்த்துட்டு ரோமராக கேட்காதீங்க, மூக்கு கறிலாம் இருக்கிறனால. பறவையிலையும் சில வந்து இந்த மாதிரி மூக்கு கறியாக தான் இருக்கும் மக்களே. ஸோ இது ஏதோ ஒரு லைனே சொன்னாங்க, கன்னியாகுமரி அதோன்னு சொன்னாங்க. பட் அது கரெக்டாக ஞாபகம் இல்லை. நமக்கும் பறவையை பற்றி பெருசாக ஐடியா இல்லை. ஸோ பறவையை பற்றி தெரிஞ்சவங்க இது எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ப்ரைஸ் கேட்காதீங்க மக்களே. நம்ம ப்ரைஸ் வந்து நிறைய இது சொல்ல வேண்டான்னு இருக்கிறோம். ஏன்னா நம்ம லோ ப்ரைஸில் எடுத்துருக்கோங்கனால அதே ரேட்டில் மற்றவங்களும் புறா வேணும்னு எதிர்பார்க்குறீங்க. அது கிடைக்காது மக்களே. ஏதாச்சும் 10 புறாவில் ஒரு புறா வேணால் ரேட்டு கம்மியாக கிடைக்கும். ஸோ அந்த கிடைச்ச ஒரு புறா வச்சுட்டு நம்மகிட்ட எல்லா புறாவும் அதே ரேட்டு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லை மக்கா. வந்தால் அப்டேட் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் என்னோடய ரிப்ளையாக இருக்கும். சரி வாங்க அடுத்த புறா பார்க்கலாம். அடுத்த புறா வந்து ஃபேன்சி கிராஸ் மக்களே. இது என்னென்னா சாட்டின் ஃபீமேலுக்கும் ஆஸ்திரேலியன் மேலுக்கும் உடச்சி எடுத்ததுன்னு சொன்னாங்க. ஸோ இதில் நம்மகிட்ட ஒரு மெயில் கிடக்கு, அதுக்கு பேரிங்க்கு தான் எட்டு வந்திருக்கோம். பாருங்கள், அந்த சாட்டினோட கலர் மேலே தெரியுதா, அந்த லைட்டாக ப்ரௌனு. பட் அந்த கண்ணாடிலாம் இல்லை. இது வந்து 2 ரெக்கை வந்து கார்னரில் ஒயிட் கிடக்கு மக்களே. அதுமாதிரி புறா வந்து கொண்டையன் சடை இருக்கும். ஸோ நல்ல சைஸு பார்க்க நல்லா இருந்துச்சு. சடை வந்து லாங் சடைலாம் இல்லை, குட்டி குட்டி சடை தான் மக்களே. ஸோ இந்த ஃபீமேலை நம்ம இந்த மேலுக்கு தான் பேர் போட போகிறோம். இது நம்ம லாஃப்ட்டில் பொறிச்சது தான். நம்ம சாட்டின் கிராஸ் மேலு அண்ட் முஸ்கி கிராஸ் ஃபீமேல் இருக்குல்ல, அதுக்கு பொறிச்சது மக்களே. ஸோ நல்லா க்யூட்டாக இருக்குது. இதுக்கு வந்து இதில் கார்னரில் 4 ரெக்கை ஒயிட்டில் கிடக்குது. ஸோ இப்போ 8 கல்லியில் இருக்குது. ஸோ இப்போ பேரிங் போடலாம். பட் முட்டை வர்றது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஓகே மக்களே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.